പ്രത്യേകിച്ച് ഒന്നുമില്ല, അതിന്റെ ഫുൾ പ്രോഫിറ്റും
നമ്മുടെ കസ്റ്റമേഴ്സിനാണ് ഡിവൈഡ് ചെയ്തിരിക്കുന്നത്. 45% ഡിസ്ട്രിബ്യൂട്ടഡ് ആണ് ഡിസ്ട്രിബ്യൂട്ടേഴ്സ്. ഇതിന്റെ 45% ഡിസ്ട്രിബ്യൂട്ട് ചെയ്യപ്പെടുന്നത്, ഏത് ഒരു പ്രൊഡക്റ്റ് മാനുഫാക്ചറിംഗ് നടത്തിയാൽ അതിന്റെ 45% ഡിസ്ട്രിബ്യൂട്ട് ചെയ്യപ്പെടുന്നത് നമ്മളെ ഡിസ്ട്രിബ്യൂട്ടേഴ്സിനാണ്. ഓക്കെ സർ. ഇപ്പോ വെളി മാർക്കറ്റിൽ അപ്പടി இப்ப நமக்கு ஆர்சிஎம் சிஸ்டம் என்ன, இப்ப வெளியே ஓபன் மார்க்கெட் சிஸ்டம் என்னன்னு நம்ம பார்த்துட்டோம். ஒரு பொருள் 40 ரூபாய்க்கு வாங்க ப்ரொடக்ஷன் மட்டும் 100 ரூபாய்க்கு வருது. இப்ப ஆர்சிஎம் சிஸ்டம் என்னன்னு கேட்டா கம்பெனி, இங்கேயும் கம்பெனி தான் உற்பத்தி பண்ணுது, அங்கேயும் கம்பெனி தான் உற்பத்தி பண்ணுது. கம்பெனில இருந்து டைரக்டா கஸ்டமருக்கு வந்துருது. இப்ப இந்த கஸ்டமருக்கு வரும்போது இடைத்தரகர்கள் காணாம போயிடுறாங்க. இந்த கஸ்டமருக்கு வந்து இந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வரும்போது கம்பெனிக்கும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் நடுவுல கஸ்டமர் டு கஸ்டமர், கஸ்டமர் டு கஸ்டமர், அப்படிதான் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து சேருது. அந்த கஸ்டமருக்கு கிடைக்கிற ப்ராஃபிட் எவ்வளவுன்னு கேட்டா 45% விளம்பரத்துக்கும் இடைத்தரகளுக்கும் கிடைக்கிற அந்த அந்த ப்ராஃபிட்டை வந்து நமக்கு கஸ்டமருக்கே கிடைக்கிற மாதிரி பண்றதுதான் இந்த ஆர்சிஎம் சிஸ்டம். எஸ் சார். இது எங்கே கொடுக்கும்? 32% கமிஷன் ஆயிட்டும், 8% ரோயல்டி ஆயிட்ടും, 5% ടെക്നിക്കൽ അച്ചീവർ ബോണസും ആയിട്ടാണ് ഇത് ഡിവൈഡ് ചെയ്യപ്പെടുന്നത്. അങ്ങനെയാണ് നമുക്ക് 45% കമ്മീഷൻ കിട്ടുന്നത്. ഓക്കെ സർ. ഇപ്പം നമുക്ക് വന്ന് ഇത് എപ്പടി കിടക്കും കേട്ടാ പെർഫോമൻസ് ബോണസ് 32%, അതേമാതിരി 8% റോയൽറ്റി, 5% ടെക്നിക്കൽ ബോണസ്. ഇത് കൂട്ടി പാരുങ്ക, 32 × 8 = 45% ഇതാ കസ്റ്റമർ ടു കസ്റ്റമർ കൊണ്ടിട്ട് പോയി സേക്കുന്നത് കമ്പനി കൊടുക്കുന്ന കമ്മീഷൻ ഇപ്പടി പിരിയുന്നത്. 32% പെർഫോമൻസ് ബോണസ്, 8% ராயல்ட்டி, 1 to 8, அதாவது 3 to 8, அது மாதிரி 8% ராயல்ட்டி, அதுக்கு பிற்பாடு உங்களுக்கு 5% டெக்னிக்கல் போனஸ். ஆக 45% கஸ்டமர் டு கஸ்டமர் கம்பெனி கொடுத்து இந்த இந்த சிஸ்டத்தை வந்து டெவலப் பண்றாங்க. எஸ் சார். ஒரு ஆர்சிஎம் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகணும் எந்த செய்யணும்? வளரே சிம்பிள். நீங்க ஆர்சிஎம் ஆன்லைன் ஆயிட்டு നിങ്ങളുടെ ஒரு ஐடி ப்ரூஃப், ஒரு போட்டோ, அதுபோல തന്നെ നിങ്ങളുടെ ഒരു ബാങ്ക് പാസ്ബുക്ക് ഇത് കൊടുത്ത് ഓൺലൈൻ ആയിട്ട് രജിസ്റ്റർ ചെയ്ത് കഴിഞ്ഞ് കമ്പനിയുടെ ഓതറൈസ്ഡ് ആയിട്ടുള്ള നിയറസ്റ്റ് ഒരു പിക്കപ്പ് സെന്ററിൽ ചെന്ന് ആ ഐഡി നമ്പറിൽ 1000 രൂപീസിന്റെ പ്രൊഡക്റ്റ് പർച്ചേസ് ചെയ്ത് കഴിഞ്ഞാൽ നിങ്ങൾ കമ്പനിയുടെ ഔദ്യോഗികമായിട്ടുള്ള മെമ്പർ ആയി കഴിഞ്ഞു. ഓക്കെ സർ. ഇപ്പോ ആർസിഎം സിസ്റ്റത്തിലെ ഓപ്പൺ മാർക്കറ്റിലെ പോകുന്നതിന് എന്ത് വിധമായ കണ്ടീഷനും കിടയാതെ ആര് വേണം പോയി പൊരുൾ വാങ്ങലാം. ബട്ട് ആർസിഎംല മെമ്പർഷിപ്പ് ആയി ഇന്ന് 45% അടയറത്ക്ക് എന്നെ ചെയ്യണോ? ஒரு ஐடி ப்ரூஃப், ஒரு அட்ரஸ் ப்ரூஃப், ஒரு பேங்க் டீட்டெயிலு, 18 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆன ஒரு ஆள், இந்தியனா இருக்கணும். அவங்கள அவங்க இந்த டீட்டெயில கொடுத்து ஒரு மெம்பர்ஷிப் எடுத்து ஒரு மினிமம் 1000 ரூபீஸ்க்கு போய் பக்கத்துல இருக்கிற பிக்கப் சென்டர்ல பர்ச்சேஸ் பண்ணி பில் அடிச்சா அவர் வந்து மெம்பர்ஷிப் ஆயிடும். ஆப்பர்ச்சுனிட்டி, பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு கிடைச்சிடும். எஸ் சார். ഞാൻ നേരത്തെ നിങ്ങളോട് പറഞ്ഞു, ഒരു ആർസിഎമ്മില് മെമ്പർഷിപ്പ് എടുക്കാതെ ഒരു വ്യക്തി ആർസിഎമ്മില് പ്രോഡക്റ്റ് പർച്ചേസ് ചെയ്താൽ അയാൾക്ക് മാർക്കറ്റുമായിട്ട് താരതമ്യപ്പെടുത്തുമ്പോൾ കിട്ടുന്നത് 29% പ്രോഫിറ്റ് ആണെങ്കിൽ, ഇനി അയാൾ ഒരു ഔദ്യോഗിക ഔട്ട്ലെറ്റിൽ ചെന്ന് ഒരു രജിസ്റ്റേർഡ് കസ്റ്റമർ ആയി കഴിഞ്ഞാൽ അയാൾക്ക് കിട്ടുന്ന പ്രോഫിറ്റ് ആണ് ഇനി ഞാൻ എക്സ്പ്ലെയിൻ ചെയ്യാൻ പോകുന്നത്. ഓക്കെ സർ. ഇപ്പോ ആർസിഎമ്മില് മെമ്പർഷിപ്പേ എടുക്കാതെ ഒരാള് ബ്രാൻഡ് മാറ്റി പർച്ചേസ് പണ അവർക്ക് 29% ലാഭം കിടക്കും. ഞാൻ ഏർക്കണമേ ഉങ്ങൾക്ക് சொல்லிட்டேன். ஆனா அதே ஆளு மெம்பர்ஷிப் எடுத்து ரெஜிஸ்டர்டு மெம்பர்ஷிப் ஆன பிற்பாடு அவர் இதுல பர்ச்சேஸ் பண்ணா இந்த 29க்கு மேல என்ன கிடைக்கும் அது நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். ஓகே. ஆஃப்டர் மெம்பர்ஷிப், அவர் மெம்பர்ஷிப் எடுத்ததுக்கு சேஷம் அவர் இதுபோல முன்பு பண்ணது போல அவர் ஒரு பிரஷ் வாங்கிச்சால் 32 ரூபா விலை வருன பிரஷ் அவருக்கு ஆர்சிஎம் அவுட்லெட்டில் இருந்து 15 ரூபாய்க்கு கிடைக்கும். ആദ്യം നമുക്ക് 22 രൂപയ്ക്ക് കിട്ടിയിരുന്ന സമയത്ത് 10 രൂപയാണ് പ്രോഫിറ്റ് എങ്കിൽ, ഇപ്പൊ അവിടെ കിട്ടിയിരിക്കുന്ന പ്രോഫിറ്റ് എത്ര? 17 രൂപ. ഒരു ടൂത്ത്പേസ്റ്റ് അവർ പർച്ചേസ് ചെയ്യുന്നു 60 രൂപയുടെ ടൂത്ത്പേസ്റ്റ്, മുമ്പ് അവർക്ക് കിട്ടിയിരുന്നത് 44 രൂപയ്ക്കാണെങ്കിൽ ഇപ്പൊ അവർക്ക് 37 രൂപീസിന് കിട്ടുന്നു, അവരുടെ പ്രോഫിറ്റ് 23 രൂപീസ്. ഒരു സോപ്പ് അവർ 35 രൂപയ്ക്ക് പർച്ചേസ് ചെയ്തത് അവർക്ക് ഇപ്പൊ കിടക്കുന്നത് എത്രയ്ക്ക്? 19 രൂപയ്ക്ക്. അവരുടെ പ്രോഫിറ്റ് എത്ര? 16 രൂപ. ഒരു ടീ ഡസ്റ്റ് 250 രൂപയ്ക്ക് മാർക്കറ്റിൽ വാങ്ങുന്ന ടീ ഡസ്റ്റ് ഒരു മെമ്പർഷിപ്പ് എടുത്ത ശേഷം അവർ പർച്ചേസ് ചെയ്യുമ്പോൾ 172. അവരുടെ പ്രോഫിറ്റ് എത്ര? 86 രൂപീസ്. ഒരു ടാൽക്കം പൗഡർ അവർ മുമ്പ് 112 രൂപയ്ക്ക് വാങ്ങിച്ചിരുന്നു, മെമ്പർ ആയി കഴിഞ്ഞപ്പോൾ അവർ മാർക്കറ്റിൽ അവർ 112 രൂപയ്ക്ക് വാങ്ങിക്കുന്ന ഒരു ടാൽക്കം പൗഡർ മെമ്പർ ആയപ്പോൾ അവർക്ക് വെറും 52 രൂപീസ്. പ്രോഫിറ്റ് എത്ര? 60 രൂപ. ഇപ്പോൾ അവർക്ക് കിട്ടുന്ന പ്രോഫിറ്റ് എത്ര? 497 രൂപയ്ക്ക് അതേ മാർക്കറ്റിലെ പ്രൊഡക്റ്റ് ആഫ്റ്റർ മെമ്പർഷിപ്പ് അവർ ആർസിഎം വാങ്ങിച്ചപ്പോൾ അവർക്ക് ജസ്റ്റ് 295 അവർക്ക് കിട്ടും. അവരുടെ പ്രോഫിറ്റ് 202 രൂപയായിട്ട് വർദ്ധിച്ചു. ഓക്കെ സർ. ഇപ്പോ പോണ മുറ നമ്മ അതായത് വെറുമനെ മെമ്പർഷിപ്പ് എടുക്കാമ ഒരാൾ വാങ്ങണ 32 രൂപയ്ക്ക് പ്രസ് വാങ്ങണ 22 രൂപയ്ക്ക് കിടക്കും പാത്തോ. ഇപ്പോ മെമ്പർഷിപ്പ് എടുത്താച്ചു, രജിസ്റ്റർ മെമ്പർ ആയിട്ടാ അവർക്ക് അത് 22 രൂപയ്ക്ക് കിടക്കാതെ ഡി പി റേറ്റ് ഒന്ന് ഉണ്ട്. അത് ഡി പി റേറ്റില് ബില്ലിംഗ് റേറ്റ് കിടക്കും.
அது 15 ரூபா. அது மாதிரி எல்லா பொருளுமே இதெல்லாம் டி பீரியட் முன்ன உங்களுக்கு கம்பாரிசன் காட்டினது அது வந்து வெளி மார்க்கெட்டுக்கும் நம்முடைய ஆர்சிஎம்க்கும் இருக்கிற கம்பாரிசன். பட் இப்ப காட்டுறது டி பீரியட்டுக்கும் ஓபன் ரேட்டுக்கு இருக்கிற கம்பாரிசன். இப்போ 32 ரூபா பிரஸ் ஆர்சிஎம்ல 15 ரூபாய்க்கு கிடைக்கும். பேஸ்ட் 60 ரூபாய்க்கு வாங்குற பேஸ்ட் ஆர்சிஎம் டிபி ரேட் 37 ரூபாய்க்கு கிடைக்கும். அதே ஒரு சோப்பு வெளி மார்க்கெட்ல வாங்குற 35 ரூபா சோப்பு ஆர்சிஎம்ல 19 ரூபாய்க்கு கிடைக்கும். அதே மாதிரி டீ பொடி 2250 ரூபாய்க்கு வாங்குறது 172 ரூபாய்க்கு கிடைக்கும். டால்கம் பவுடர் முகப்பவுடர் 112 ரூபாய்க்கு வாங்குற முகப்பவுடர் 52 ரூபாய்க்கு கிடைக்கும். ஆகினால 497 ரூபா விலையுள்ள ஒரு பொருளை நீங்க எம்ஆர்பி உள்ள ஒரு பொருளை ஆர்சிஎம்ல டிபி ரேட்ல வாங்கும் போது 296 ரூபாய்க்கு வாங்கிட முடியும். லாபம் எவ்வளவுன்னு பார்த்தா 202 ரூபா லாபம். சரிவாதி லாபத்துல நீங்க வந்து ஆர்சிஎம்ல மெம்பர்ஷிப் ஆகும் போது கிடைக்கிற ஒரு பெனிஃபிட். எஸ் பெர்சன்டேஜ் ரைட்ல மெம்பர் ஆகுறது முன்ப அவருக்கு 29% ஆனെങ്കിൽ இப்போ அவருக்கு கிட்டிருக்கிறது 40% ஆன மார்ஜின். 40% ஓகே சார். இப்ப பர்சேஸ்ல மட்டும் மெம்பர் ஆகிறதுக்கு முன்னாடி அவருக்கு எவ்வளவு கிடைச்சது? 29% நீங்க வந்து நான் மெம்பருக்கு ஆர்சிஎம்ல வெறுமனே பிராண்ட் மாறும் போது 29% கிடைச்சது. இப்ப ஆர்சிஎம்ல மெம்பர்ஷிப் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணும்போது டிபி ரேட்ல கிடைக்கிறது பெனிஃபிட் எவ்வளவுன்னு பார்த்தா 40%க்கு குறைவு இல்லாம நமக்கு கிடைக்கும். எஸ் சார். இனி நீங்க ஆர்சிஎம்ல நெட்வொர்க் செய்யா தயாரண்டோ? നിങ്ങൾക്ക് അഡീഷണൽ ആയിട്ടുള്ള ഒരു വലിയ ഇൻകത്തിന്റെ ഒരു സ്രോതസ് നിങ്ങളുടെ മുമ്പിൽ തുറക്കുകയാണ്. നിങ്ങൾ ചെയ്യേണ്ടത് മെമ്പർഷിപ്പ് എടുക്കുക, നിങ്ങളുടെ ബന്ധുക്കളോ സുഹൃത്തുക്കളോ അയൽവാസികളോ ആയിട്ടുള്ള രണ്ട് പേരെ നിങ്ങളുടെ ഇമ്മീഡിയറ്റ് സൈഡിൽ ആയിട്ട് ജോയിൻ ചെയ്യിപ്പിക്കുക. അതിനുശേഷം ആ ടീമിനെ നിങ്ങൾ സ്ലോ ആയിട്ട് മൾട്ടിപ്ലൈ ചെയ്യുക. വരുന്ന ആളുകൾ ചെയ്യേണ്ട കാര്യം അവരുടെ പർച്ചേസ് ഹാബിറ്റ് ആർസിഎമ്മിലേക്ക് മാറ്റുക. ഈ രീതിയിൽ നമ്മൾ ട്രീ ഡെവലപ്പ് ചെയ്യുമ്പോൾ നമുക്ക് ആർസിഎമ്മിൽ നിന്ന് അനുസ്യൂതമായിട്ടുള്ള വരുമാനമായിട്ടുള്ള നെറ്റ്വർക്ക് ഇൻകം സ്റ്റാർട്ട് ആവും. ഓക്കെ സാർ. இப்போ நீங்க மெம்பர்ஷிப் எடுத்துட்டீங்க சார், அதை போடுங்க ரிவைஸ் சார்ட்டர் ரிவைஸ் போடு. நீங்க இப்போ மெம்பர்ஷிப் எடுத்துட்டீங்க, நீங்க உங்களுடைய நண்பர்களையோ அண்டை வீட்டாரையோ ஒரு ரெண்டு பேர்த்த உங்களுக்கு கீழே மெம்பர்ஷிப் எடுத்து ஜாயின் பண்ண வைக்கிறீங்க. அந்த ரெண்டு பேரும் மறுபடியும் ரெண்டு பேர்த்த, அந்த ரெண்டு பேரும் மறுபடியும் ரெண்டு பேர்த்த, இப்படி டூப்ளிகேஷன் ஆகி வரும்போது இதுல நெட்வொர்க் இன்கம்னு ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்க உறுப்பினர் சேர்ப்பதின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நெட்வொர்க் இன்கம், அது வந்து லைஃப் டைம் கிடைக்கக்கூடிய ஒரு இன்கம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இதுல இருக்கு. எஸ் சார். ஆர்சிஎம் பிசினஸ்ல இன்கம் கிட்டான ஒருபாட் சோர்சஸ்கள் உண்டு. அதுல ஃபர்ஸ்ட் என்ன பரையிறது செல்ஃப் யூஸ். நம்ம வீட்டிலேக்கு ஆர்சிஎம் உற்பத்தங்கள் வாங்கும்போ நமக்கு கிட்டுன இன்கம் அதான் நான் முன்பு உங்களுக்கு காமிச்சது லெஸ் தென் மார்க்கெட் பிரைஸ். ஒன்னு ரெண்டு நான் உங்களுக்கு மீண்டும் காமிச்சது ஆஃப்டர் மெம்பர்ஷிப் எந்த கிட்டும் നിങ്ങൾക്ക് സ്പോട്ട് കമ്മീഷൻ കിട്ടും. എവിടുന്ന് കിട്ടും? നമ്മൾ ഓരോ പിക്കപ്പ് സെന്ററിൽ നിന്നും പ്രൊഡക്റ്റ് വാങ്ങുമ്പോൾ നിങ്ങളുടെ നമ്പറിൽ ബില്ലടിക്കുമ്പോൾ തന്നെ നിങ്ങൾക്ക് സ്പോട്ട് ഡിസ്കൗണ്ട് അപ് ടു 15% നിങ്ങൾക്ക് ഷോപ്പിൽ നിന്ന് തന്നെ കിട്ടും. പിന്നെ എന്ത് കിട്ടും? നിങ്ങൾക്ക് നിങ്ങളുടെ മെമ്പർഷിപ്പ് നമ്പറിൽ ബില്ലടിക്കുമ്പോൾ കമ്മീഷൻ ബേസ്ഡ് ഓൺ ബി വി, അതിന്റെ ബി വിയെ ബേസ് ചെയ്തുകൊണ്ടുള്ള കമ്മീഷൻ നിങ്ങളുടെ അക്കൗണ്ടിലേക്ക് കിട്ടും. ഈ മൂന്ന് കാര്യങ്ങൾ നിങ്ങൾക്ക് സെൽഫ് യൂസിലൂടെ മാത്രം കിട്ടും. ഓക്കെ സാർ. ഒരാള് மெம்பர்ஷிப் எடுக்காம வாங்கினா என்ன கிடைக்கும்னு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். அது வந்து மார்க்கெட் பிரைஸை விட லெஸ் தேன் மார்க்கெட் பிரைஸ். அது மெம்பர்ஷிப் ஆகும்போதும் அந்த பெனிஃபிட் இருக்கு, லெஸ் தேன் மார்க்கெட் பிரைஸ்ங்கிறது. இப்போ செல்ஃப் யூஸ் மட்டுமே பண்ணக்கூடிய ஆளுகளுக்கு இந்த லெஸ் தேன் மார்க்கெட் பிரைஸ் உண்டு. அதே சமயத்தில் ஸ்பாட் டிஸ்கவுண்ட் இருக்கு, ஸ்பாட் கமிஷன் அதுக்கு பேரு. ஸ்பாட் டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக கிடைக்கும், டிபி ரேட்ல பில் ஆகும், கம்ப்யூட்டர் பில்லில் கிடைக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்ல, பிவின்னு ஒன்று கம்பெனி உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த பிவிங்கிறது பர்சன்டேஜ் அடிப்படையில் கிடைக்கும். எவ்வளோ பிவி பண்ணுறீங்களோ அதுக்கு ஒரு டேபிள் இருக்குது, அந்த பிவி டேபிள் பர்சன்டேஜ் அடிப்படையில் ஒரு பிவி கிடைக்கும். இந்த மூணு பெனிஃபிட்டுமே லெஸ் தேன் மார்க்கெட் பிரைஸ், ஸ்பாட் டிஸ்கவுண்ட், பிவி பெனிஃபிட், இந்த மூணுமே உங்களுக்கு எப்போ கிடைக்கும்னு கேட்டால் ஒரு மெம்பர்ஷிப்பு செல்ஃப் யூஸ் பண்ணும்போது. ஒரு மெம்பர்ஷிப் எடுத்து செல்ஃப் யூஸ் பண்ணுறதுனால மட்டுமே இந்த மூணு பெனிஃபிட்டும் கிடைக்கும். எஸ் சார். நெக்ஸ்ட் நம்ம சேல்ஸ்னு தயாராகுகையானെങ്കിൽ ഈ സെയിൽസിനെ സെയിൽസിന് തയ്യാറാവുകയാണെങ്കിൽ നമുക്ക് കിട്ടുന്നത് ഏറ്റവും പ്രധാനമായിട്ട് ഒരു പി യു സി ഓപ്പണിംഗിലും അതുപോലെ തന്നെ ടീം ബിൽഡിംഗിലൂടെയും പി യു സി ഓപ്പണിംഗിലൂടെ നമുക്ക് കിട്ടും, ടീം ബിൽഡിംഗിലൂടെ നമുക്ക് കിട്ടും. അതിലൊക്കെ ഉപരിയായിട്ട് ഇപ്പൊ സെയിൽസിന് പ്രാധാന്യം കൊടുക്കുന്ന ഒരാൾക്ക് കമ്പനി വന്നിരിക്കുന്ന പുതിയ ഓപ്പർച്യൂണിറ്റിയാണ് ഓരോ വ്യക്തിക്കും സ്വന്തം വീട്ടിൽ പിക്കപ്പ് സെന്റർ. അതിന്റെ പേരാണ് അപ്പിന ദുക്കാൻ ഓർ ഡിസ്പ്ലേ വാൾ. ഈ ഡിസ്പ്ലേ വാളിനെ സംബന്ധിച്ച് 2020 നവംബർ 22 കമ്പനിയുടെ 20th anniversary ആഘോഷിക്കുന്നതിന് മുമ്പായിട്ട് ഇന്ത്യയിൽ 1 crore ഡിസ്പ്ലേ വാളുകളാണ് കമ്പനി എയിം ചെയ്യുന്നത്. 1 crore ഡിസ്പ്ലേ വാളുകൾ.
ഈ ഡിസ്പ്ലേ വാളുകളിലൂടെ നമ്മുടെ വീട്ടിൽ നമുക്ക് ഇൻവെസ്റ്റ്മെന്റ് ഇല്ലാതെ ഒരു പിക്കപ്പ് സെന്റർ ഡയറക്റ്റ് ആയിട്ട് ഓപ്പൺ ചെയ്യണമെങ്കിൽ നമുക്ക് റൂം വേണം, നമുക്ക് ഇന്റീരിയർ ഡെക്കറേഷൻ വേണം, നമുക്ക് 5 ലക്ഷം രൂപയുടെ പ്രൊഡക്റ്റ് സ്റ്റോക്ക് ചെയ്യണം, അവിടെ കമ്പ്യൂട്ടർ വേണം, അവിടെ സ്റ്റാഫ് വേണം, അങ്ങനെ ഒരുപാട് ഫെസിലിറ്റികൾ നമുക്ക് വേണം. പക്ഷേ നമ്മുടെ വീട്ടിൽ ഒരു അപ്നാ ദുകാൻ നമ്മൾ ഓപ്പൺ ചെയ്യുകയാണെങ്കിൽ നമ്മളെ സംബന്ധിച്ചിടത്തോളം ജസ്റ്റ് നിങ്ങൾ ഹോം ഡിസ്പ്ലേ വാൾ എന്ന് പറയുന്ന ആപ്ലിക്കേഷനിലൂടെ നിങ്ങൾ രജിസ്റ്റർ ചെയ്തിട്ട് ഹോം ഡിസ്പ്ലേ വാളിന്റെ ഒരു നമ്പർ റിലീസ് ചെയ്യുക. ആ നമ്പറിൽ നിങ്ങൾ തൊട്ടടുത്തുള്ള പിക്കപ്പ് സെന്ററിൽ പോയിട്ട് പ്രൊഡക്റ്റ് പർച്ചേസ് ചെയ്യുക. ആ പ്രൊഡക്റ്റ് നിങ്ങൾക്ക് വീട്ടിൽ കൊണ്ടുപോയി വെച്ചിട്ട് സെൽഫ് യൂസ് ചെയ്യാം, സെയിൽ ചെയ്യാം. ഈ സെയിൽ ചെയ്യുന്ന ഉൽപ്പന്നങ്ങൾ നിങ്ങൾ സെൽഫായിട്ട് റീറ്റെയിൽ ചെയ്യുന്ന ഉൽപ്പന്നങ്ങൾ നിങ്ങളുടെ പേരിൽ ബില്ലടിക്കാം. നിങ്ങളുടെ ടീമിന് നിങ്ങൾക്ക് ഈ ബിസിനസ് ഈ പ്രൊഡക്റ്റ് കൊടുക്കുകയാണെങ്കിൽ അത് നിങ്ങളുടെ മെമ്പർമാരുടെ പേരിൽ ബില്ല് ചെയ്ത് കൊടുക്കാം. അതിന് നോ ക്രൈറ്റീരിയ, 1 കണ്ടീഷൻ: ഫസ്റ്റ് പർച്ചേസ് മിനിമം 10,000, സെക്കൻഡ് പർച്ചേസ് എവറി മന്ത് മിനിമം 5,000. ഈ ഒരു ഒറ്റ കണ്ടീഷൻ മാത്രമേ അതിനുള്ളൂ. ആ കണ്ടീഷൻ അപ്ലൈ ചെയ്തുകൊണ്ട് നമുക്ക് ധാരാളം ഡിസ്പ്ലേ വാളുകൾ നമ്മുടെ ടീമിൽ കൊണ്ടുവന്നുകൊണ്ട് നമ്മുടെ സെയിൽസ് കൂട്ടാം, നമ്മുടെ ടീം ബിസിനസ് കൂട്ടാം. ഓക്കെ സർ. இப்ப அடுத்ததாக சேல்ஸ். சேல்ஸ்னு வரும்போது பியூசி ஓப்பனிங், அது மூலமா நமக்கு வந்து ஒரு 8% 9% கமிஷன் இருக்கு. இப்ப பியூசி ஓப்பனிங்களுக்கு அப்புறம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டீம் பில்டிங்க்கு சப்போர்ட்டா இருக்கிறது டிஸ்பிளே வால். இந்த டிஸ்பிளே வாளுங்கிறது கிட்டத்தட்ட 2020 செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ள 1 கோடி டிஸ்பிளே வாளை கொண்டுட்டு வர்றதுக்கு கம்பெனி பிளான் பண்ணிருக்காங்க. இப்ப டிஸ்பிளே வாளினுடைய கிரைட்டீரியா என்னன்னு கேட்டா, அதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னு கேட்டா, டிஸ்பிளே வாளுக்கு நீங்க செய்ய வேண்டிய முன்னப்ப பியூசி பிக்கப் சென்டர் ஓப்பனிங்னு சொன்னா ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு பணம் கட்டணும். அது மட்டுமல்ல, அதுக்கு வந்து நீங்க வந்து ஒரு பர்சனல் போட்டோ எடுத்து அனுப்பணும். அது மட்டுமல்ல, அதுக்கு ஒரு ஏரியா இருக்கணும், அதுக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணும், அதுக்கு ஒரு க்ளௌசிங் போர்டு இருக்கணும், அதுக்கு வந்து கம்ப்யூட்டர் இருக்கணும், பில்லிங் இருக்கணும். அது மட்டுமல்ல, அதுக்கு ஒரு ஸ்டாஃபும் கூட போடணும். நம்ம 5 லாக்ஸ் மினிமம் பணம் கட்டி அதுக்கு பணம் பொருள் எடுக்கணும். இது பிக்கப் சென்டருக்குள்ள கண்டிஷன். ஆனா இந்த பிக்கப் சென்டர்கள் இருந்து எடுக்கிறது தான் டிஸ்பிளே வால். இப்ப டிஸ்பிளே வாளுக்கு என்ன கண்டிஷன் கேட்டா, நீங்க வந்து ஒரு நம்மளுடைய ஆப் இருக்குல்ல, ஆர்சிஎம் ஆப்ல போயிட்டு உள்ள போன உடனே ஒரு ஒரு நியூ டிஸ்பிளே வால்னு சொல்லிட்டு அதுல ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதுல நீங்க போய் ரெஜிஸ்டர் பண்ணி டிஸ்பிளே வால நீங்க வந்து மெம்பர் ஒரு கோடு வாங்கிக்கலாம். அந்த கோடை எடுத்துட்டு போய் மினிமம் 10,000 ருபீஸ்க்கு பியூசியில பர்ச்சேஸ் பண்ணா போதும். அந்த கோட்டில் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து எந்த விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமே இல்லாம வெறுமனே வெறும் 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா போதும், உங்களுக்கு ஒரு பில் அடிக்கிறதுக்கான பாஸ்வேர்டு வந்துடும். அந்த 10,000 ரூபாய் பொருளை கொண்டுட்டு வந்து வீட்டுல உங்க சவரி போல நீங்க எதுல வேணாலும் அடிக்க வச்சுக்கலாம். அந்த பொருள்களை நீங்க செல்ஃப் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா நீங்க வந்து ரீட்டைல் பண்ணலாம். நீங்க அக்கம் பக்கத்துக்காரங்களுக்கு கொடுக்கலாம், நீங்க உங்களுடைய செல்ஃபுலையும் பில் அடிக்கலாம். உங்க முக்கியமான கண்டிஷன், உங்க டீம்ல உங்க டவுன்லைன்ல சேர்றவங்களுக்கு பில் அடிக்கலாம், வேற ஆளுகளுக்கு அடிக்க முடியாது. அது மாதிரி இதுக்கு என்ன கண்டிஷன்னா, முதல் மாசம் 10,000 ரூபாய்க்கு பொருள் எடுக்கணும். முதல் மாசம் 10,000 ரூபாய்க்கு பொருள் எடுக்கணும். மாதம் மாதம் நீங்க தவறாம 5,000 ரூபாய்க்கு எடுக்கணும். ஒரு மாசம் தவறினாலும் அதுக்கு கம்பெனி ஏத்துக்காது. பியூசி எல்லாம் 3 மாசம் 6 மாசம் டைம் கொடுக்குறாங்க அதுக்கு ஒரு அந்த கண்டிஷன் கண்டிஷனுக்கு. பட் இதுக்கு வந்து மாதம் 5,000 மினிமம் பர்ச்சேஸ் இதுல இருக்கணும். ஆனா கண்டிப்பா 10,000 ரூபாய்க்கு முதல் பர்ச்சேஸ் இருக்கணும். 10,000 தான் இதுக்கு கண்டிஷன். ஆனா எவ்வளவுக்கு வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம், அது அதுக்கு வந்து லிமிட் இல்லை. ஆனா மினிமம் பர்ச்சேஸ் ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸ் 10,000 ரூபாய் பண்ணாதான் உங்களுக்கு வந்து இந்த டிஸ்பிளே வால் ஓப்பன் ஆகும். இந்த டிஸ்பிளே வால் மூலமாக நீங்க டீம் பில்டிங் பண்ணுவதற்கு கம்பெனி மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. தாராளமா நீங்க இதை வந்து பெருக்கலாம். எஸ் சார், ஒரு சீக்கிரம் சொல்லிட்டுமா கபரே சார்? ரகசியம் சொல்றாரு, இது கேரளாவுல போய் சொல்ல மாட்டார். என்ன தெரியுமா, இன்ன 1 வருஷத்துக்குள்ள நீங்க எல்லாரும் ஸ்டார் ரூபி ஆயிருவீங்களா? சூப்பர் சீக்ரெட் சார். இந்த ப்ரோக்ராம் முடியது லாஸ்ட், ஆ சீக்ரெட் வந்து ஞாபகம் நிறுத்தும். அது சீக்ரெட் தமிழ்நாடுகாருக்கு மாத்திரம். அப்ப இந்த பிளான் பிரசன்டேஷன் பூர்த்தி ஆகுது, ஆ சீக்ரெட் பண்ணி யாரும் நிறுத்தும். அது கேரளக்காருக்கு பண்ணி கொடுக்காது, தமிழ்நாட்டுக்கு ஸ்பெஷலா ஞாபகம் இருந்து கீப் செய்தது. ஓகே, வெரி குட், வெரி குட். ஏப்பா இந்த சீக்ரெட் பாத்துக்கங்க அப்ப நம்ம மக்கள் நண்பர்களே, இந்த சீக்ரெட்டை அவர் எங்கேயும் போய் சொல்ல மாட்டாரு. இந்த ரகசியத்தை தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொல்லிடுவாரு. ஆக்சுவலா பிளான் பிரசன்டேஷன் முடிஞ்சப்பறம் சொல்லலாம்னு இருந்தாரு, இப்பவே சொல்லிட்டாரு. என்னன்னு கேட்டா, யாருக்கும் சொல்லாத ஒரு ரகசியம் நம்மளுக்கு இந்த வருஷம் முடியும் போது
நாம் எல்லாருமே ஸ்டார் ரூபியா இருப்போம். ஓகே சார், தேங்க் யூ. அது வளர சிம்பிள். ஓகே, ஈ பிளான் கம்ப்ளீட் ஆகாம். அப்போ சேல்ஸ்ல சம்பந்தத்துல செகண்ட் ஆப்ஷன் நமக்கு பியூசி ஓபன் ചെയ്യുന്നதிலே இன்கம் உண்டாக்காம். தேர்ட் ஆப்ஷன் நமக்கு ஒரு டீம் பில்டிங்கிலே இன்கம் உண்டாக்காம். டீம் பில்டிங்கிலே എങ്ങനെ ഇൻകം ഉണ്ടാക്കാം അതാണ് നമ്മളെ ഏറ്റവും പ്രധാനപ്പെട്ടിട്ടുള്ള കാര്യം. ആർസിഎമ്മിലെ ഡയമണ്ട് ക്രൗൺ ഡയമണ്ട് വരെ നമ്മൾ രവി ഒ പി ശർമ്മയുടെ സുരേന്ദ്ര വർസിന്റെ സ്റ്റേജിലേക്ക് എത്താൻ വേണ്ടി നമ്മൾ ആദ്യമായിട്ട് അതിന്റെ ബേസ് എന്നുള്ള രീതിയിൽ നമ്മൾ ചെയ്യുന്നത് ടീം ബിൽഡിംഗ് ആണ്. ടീം ബിൽഡിംഗിൽ നമുക്ക് എങ്ങനെ ഇൻകം ഉണ്ടാക്കാം. ആർസിഎമ്മിന്റെ സ്ലാബ് എന്ന് പറയുന്നത് ഞാൻ ഈ റൈറ്റ് സൈഡിൽ കൊടുത്തിരിക്കുന്നു. ആർസിഎമ്മിലെ പർച്ചേസ് മിനിമം 100 BV പ്രൊഡക്റ്റ് പർച്ചേസ് ചെയ്താൽ 10% കമ്മീഷൻ കിട്ടും. അത് 5000 BV ആയാൽ 12% കിടക്കും. അത് 10000 BV ആയാൽ 14% കിടക്കും. അപ് ടു 3.5 lakh ആയാൽ 32% കിടക്കും. അത് ബേസ് ചെയ്തുകൊണ്ടുള്ള ഒരു ചാർട്ടാണ് ഞാൻ ലെഫ്റ്റ് സൈഡിൽ കൊടുത്തിരിക്കുന്നത്. നമ്മള് രണ്ട് ടീമാണ് ഡെവലപ്പ് ചെയ്യുന്നത്, എ ടീം ബി ടീം. എ ടീമും ബി ടീമും ആയിട്ട് നമ്മൾ തരംതിരിക്കുമ്പോൾ എ ടീം ബി ടീം എന്ന് പറയുന്നത് വലിയ ടീമിനെ സ്വാഭാവികമായിട്ട് നമ്മള് എ എന്ന് പറയും, ചെറിയ ടീമിനെ സ്വാഭാവികമായിട്ട് നമ്മൾ ബി എന്ന് പറയും. രണ്ട് ടീമിനെ ഡെവലപ്പ് ചെയ്തെടുക്കുന്നു. ഇങ്ങനെ ഒരു സ്ലാബിൽ നമ്മൾ എത്തിപ്പെട്ടാൽ ഒരു ടീമിൽ ഒരു ഈ കറണ്ട് മന്തിൽ 60,000 rupees ബിസിനസും 60,000 BV നോട്ട് റുപ്പീസ് ബി വി ബിസിനസും മറു സൈഡിൽ 1,10,000 ബിസിനസും വന്നാൽ ഈ മാസം നമുക്ക് കമ്മീഷൻ എത്ര കിട്ടും? സ്വാഭാവികമായിട്ടും ഈ ഒരു സ്ലാബ് പ്രകാരം നമ്മുടെ പേഴ്സണൽ സ്ലാബ് എന്ന് പറയുന്നത് 26.5% ആയിരിക്കും. എന്ന് പറഞ്ഞാൽ 172,000 BV ബിസിനസ് നമ്മള് ഒരു എ എന്ന് പറയുന്ന ടീമിൽ, ഓർ ബി എന്ന് പറയുന്ന ടീമിൽ 60,000, എ എന്ന് പറയുന്ന ടീമിൽ 110,000, നമ്മുടെ പേഴ്സണൽ ആയിട്ട് നമ്മൾ 2,000 BV പ്രൊഡക്റ്റ് വാങ്ങിച്ചാൽ ഈ മാസം നമ്മുടെ ടോട്ടൽ ബിസിനസ് എന്ന് പറയുന്നത് 172,000 ആയിരിക്കും. അതിന്റെ 26.5% 26.5% കമ്മീഷൻ കമ്പനി നിങ്ങൾക്കും ടീമിനും കൂടി മാറ്റിവെക്കും. ആ കമ്മീഷൻ എന്ന് പറയുന്നത് 45,580 ആയിരിക്കും. 45,580. ഓക്കെ, ഇനി ഇതൊന്ന് ഡൈവേർട്ട് ചെയ്യാം. സാർ അതുവരെ പറഞ്ഞോളൂ, നെക്സ്റ്റ് എന്നിട്ട് പറയാം. அடுத்ததாக அடுத்த ஒரு வருமானம்னு சொல்றது டீம் பில்டிங். டீம் பில்டிங்கிறது என்னன்னு கேட்டா, நம்ம ஸ்டார் டைமண்ட் பின்னில் இருக்கிற ரவி ஓபி சர்மாவில இருந்து நம்ம சுரந்தரவாட்ஸ் டைமண்ட் பின் அச்சீவர் சுரந்தரவாட்ஸ் வரைக்கும் எல்லாருக்கும் கிடைக்கிற வருமானத்துக்கு ஆரம்பம் இதுதான், இந்த டீம் பில்டிங் தான். இப்படி ஆரம்பிச்சுதான் அவங்க அந்த ரேஞ்சுக்கா போயிருக்கிறாங்க. எப்படின்னா, ஸ்லாப்ங்கிறது ரைட் சைட்ல உங்களுக்கு கொடுத்துருக்கு பாருங்க. ஸ்லாப் ஒரு பக்கம், கமிஷன் ஒரு பக்கம். ஸ்லாப்ங்கிறது மினிமம் 100 BV ஸ்டார்ட் பண்ணி 5,000 BV தொட்ட வரைக்கும் 10%, 5,000 தொட்டா 12, 10,000 வரைக்கும் 12, 10,000 தொட்டுட்டா 14. அது மாதிரி கிட்டத்தட்ட 3,00,000 BV வரும்போது 32% அந்த டேபிள் அப்படியே நீங்க மனப்பாடம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ஆள் ஒரு மாடல் இந்த பக்கம் லெஃப்ட் சைட்ல கொடுத்துருக்குது, எப்படி இந்த கமிஷனை பிரிச்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாடலை இந்த டேபிளோட நீங்க பொருத்தி பார்த்தா உங்களுக்கு ஈஸியா தெரியும். செல்ஃபுல 2,000 BV. நண்பர்களே, செல்ஃப் பர்ச்சேஸ் இல்லைன்னு சொன்னா கமிஷன் வராது. ஆர்சிஎம்ல பொருள் வாங்காத ஒரு ஆளுக்கு கமிஷன் வருமானா? வரவே வராது. நான் ஆர்சிஎம்ல சேர்ந்துட்டேன், எனக்கு கமிஷன் வரல அப்படின்னு சொன்னா வராது. ஆர்சிஎம்ல சேர்ந்து செல்ஃப் பர்ச்சேஸ் இல்லாத ஒரு ஆளுக்கு வராது. அது 2,000 BV குறிக்கப்பட்டிருக்குது. 2,000 BV தான் வாங்கணுமானா எவ்வளவு, 20,000 BV கூட செல்ஃபுல பண்ணலாம், 20,00,000 கூட செல்ஃபுல பண்ணலாம். அது இந்த டேபிள் அனுசரிச்சு அப் டு 32% வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிடும். அதுக்கு பிற்பாடு ரெண்டு டீம் உங்களுக்கு இருக்கு. அந்த ரெண்டு டீம்ல ஒரு சைட்ல 60,000 BV, இன்னொரு சைட்ல 110,000 BV குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 60,000 BV சொல்லக்கூடியது ஸ்மால் சைடு. எப்பவுமே ஸ்மால் சைடை தான் நம்ம பின்னு சொல்லணும், எப்பவுமே பிக் சைடு ஏன்னு சொல்லணும். நம்ம ஆரம்பிக்கும் போது ஒன்னு பிக் சைடா இருக்கும், ரெண்டாவது அது ஸ்மாலா மாறிடும். காரணம் என்னன்னு கேட்டா, எது வேகமா போகுதோ, எது ஜாஸ்தியா போகுதோ அதுதான் பிக் சைடு, அதுக்கு பேர் ஏ. எது கம்மியா இருக்குதோ அது பி. சில டைம்ல ஏ பியா மாறும், பி ஏயா மாறிடும். நம்ம பழைய ஏவேன்னு சொல்லிட்டு கூடாது, கன்ஃபியூஷன் ஆயிடும். அதனால ஸ்மால் சைடு பி, பிக் சைடு ஏ. ஸ்மால் சைடுல 60,000 BV வந்திருக்கு, பிக் சைடுல 110,000 BV வந்திருக்கு. இப்ப ரெண்டையும் மூணையும் கூட்டுங்க. இந்த மூணையும் நீங்க கூட்டினாதான் கமிஷன் ஸ்லாப் எடுக்க முடியும். ரெண்டை மட்டும் கூட்டி கமிஷன் ஸ்லாப் எடுத்தா மூணாவது விட்டுறக்கூடாது. செல்ஃப் பர்ச்சேஸ் மஸ்ட். அப்ப குரூப் ஏல பாத்தீங்கன்னா, டோட்டல் குரூப் பி எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 172,000 BV. அதற்கான ஸ்லாப் பாருங்க, டேபிள் பாருங்க, ரைட் சைட்ல டேபிள் பாருங்க. 172,000 என்ன ஸ்லாப் கொடுத்திருக்காங்க? 26.5. அதுக்கப்புறம் நமக்கு காமனா குரூப் ஏல 110 வந்திருக்கு, குரூப் பில 60 வந்திருக்கு, குரூப் ஏவுக்கு வந்து 21%. அப்ப 110,000 21% கணக்கு போட்டா 23,650 ரூபாய்.
அதே மாதிரி குரூப் பில 60,019% டேபிள் பாருங்க, 60,079 தொட்டாதான் 21.5 இல்லைன்னா 19 தான். அப்ப 60,019% கணக்கு எடுத்து போட்டா உங்களுக்கு 11,400 ரூபாய் ரெண்டையும் கூட்டி நெட் இன்கம் எவ்வளவுன்னு பார்த்தா 45,580 ரூபாய். இப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா 41,580 23,650 கழிச்சு அதுல இருந்து 11,400 ரெண்டு ஏபி ரெண்டையும் கழிச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு பேலன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தா செல்போட சேர்த்து செல்பிபியோட சேர்த்து நமக்கு 10,530 ரூபாய் கமிஷனா வரும். இதுதான் நமக்கு வந்து 26% ஸ்லாப்ல இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிற கமிஷன். எஸ் சார். அப்போ ரன்னர் பின்னிலேக்கு எத்தியப்போ തന്നെ நமக்கு மாசம் 10,000 ரூபாயുടെ மேல இன்கம் கிட்டி. பிரத்யேகிச்ச இன்வெஸ்ட்மெண்ட் இல்ல ஒன்னும் இல்ல, நம்மள ചെറിയ நம்மள சொந்த வீட்டிலேக்குள்ள பர்ச்சேஸ் ஹாபிட் வந்து சேஞ்ச் செய்து കുറച്ച് ആളുകളെ ഈ പ്രസ്ഥാനം ഒന്ന് പരിചയപ്പെടുത്തി ഒരു മാസം നമ്മൾ 10,000 എബോവ് ഇൻകം വാങ്ങിക്കുന്ന സ്റ്റേജിലേക്ക് എത്തി. അങ്ങനെ നമുക്ക് ആർ സി എമ്മില് 3.5 ലക്ഷം താഴെ നമ്മുടെ ബിസിനസ് വോളിയം വരുമ്പോൾ നമ്മൾ 32% എത്തും. നെക്സ്റ്റ് സ്റ്റെപ്പ് അതിനാണ് ലീഡർഷിപ്പ് എന്ന് പറയാ, ആ സ്റ്റേജിനാണ് നമ്മൾ സ്റ്റാർ പിൻ പൊസിഷൻ എന്ന് പറയാം. നെക്സ്റ്റ് സ്റ്റെപ്പ് ആർ സി എമ്മില് റോയൽറ്റി ആണ്. റോയൽറ്റിയുടെ കണ്ടീഷൻ ഇപ്പൊ റണ്ണർ പിന്നുങ്ങിറത് വന്ന് 170,000, அதுக்கப்புறம் 3.5 லட்சம் பிவி நீங்க ரெண்டு பக்கமும் சேர்ந்து தொடும் போது அது ஸ்டார் பின்னு, அது கம்பெனி பின்னு. அதுக்கு பிற்பாடு தான் 3.5 லட்சம் பிவிய நீங்க வந்து பிரேக் பண்ணிட்டாரு, உங்களுடைய ஏ சைடுல இருக்கிற 3.5 பிரேக் பண்ணிட்டாருன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு கமிஷன் வருவா, நீங்களும் 3, அவரும் 3 வராது. அப்ப என்ன செய்யணும்னு கேட்டா அங்கதான் ராயல்ட்டி ஸ்டார்ட் ஆகுது. அப்ப ராயல்ட்டி இன்கம் என்னன்னு பாருங்க, இந்த டேபிள் பாருங்க. ரோயல்ட்டியோட ஒரு ஸ்லாப் ஆன நான் இவரே கொடுத்துட்டுள்ளது. ராயல்ட்டி நமக்கு கிட்டാനുള്ള யோகியத என்று പറയുന്നது 1 சைடு மினிமம் 3.5 லட்சம் பிசினஸ் வால்யூம், மறு சைடு ചെറിയ சைடு பி சைடு, ஏ சைடு 3.5 லட்சம் பிசினஸ் வால்யூம், ചെറിയ சைடு 1.15 பிசினஸ் வால்யூம் வந்தால் நமக்கு ராயல்ட்டி ஸ்டார்ட் ஆகும். ஆ ராயல்ட்டி 3% ஸ்டார்ட் ஆயிட்டு 8% அவசானிக்க. 3.5 லட்சம் 1.15 3%, 3.5 லட்சம் 1.70 4%, 3.5 லட்சம் 2.60 6%, 3.5 லட்சம் 3.5 லட்சம் 8%. ഈ ഓരോ റേഞ്ചിലും നമുക്ക് കമ്മീഷൻ മാത്രമല്ല ഈ റോയൽറ്റി മാത്രമല്ല 1.15 സ്ഥാനത്ത് നമുക്ക് ഗ്യാപ് കമ്മീഷനും കൂടി അഡീഷണൽ ആയിട്ട് കിട്ടും. അപ്പോ റോയൽറ്റി പ്ലസ് ഗ്യാപ് കമ്മീഷനാണ് നമ്മൾ സ്റ്റാർ പ്ലാറ്റിനം എത്തുമ്പോൾ പിന്നെ നമുക്ക് പരിപൂർണമായിട്ട് നമ്മളെ വലിയ സൈഡിൽ നിന്ന് റോയൽറ്റി മാത്രമായിരിക്കും കിട്ടുക, അത് 8% ആയിരിക്കും കിട്ടുക. ഓക്കെ സാർ. ഇപ്പോ 3.5 ലക്ഷം ബി വി ഉടേ എ സൈഡിൽ ഇരിക്കുന്നവര് 3.5 ലക്ഷത്തെ തൊട്ടിട്ടാരു. இப்ப நீங்களும் பாருங்க 3.5, ஏ சைடுல இருக்கிறவரும் 3.5. இப்ப இந்த இடத்துலதான் ராயல்ட்டி பிக்கின் ஆகுது. அப்ப உங்களுடைய பி சைடுல இருந்து உங்களுக்கு டிஃபரெண்ட் தான் கிடைச்சிட்டு இருக்கும். ஆனால் நீங்க எப்ப 115,000 பிவி 1.15 லாக்ஸ் பிவி நீங்க தொடறீங்களோ அப்பதான் ராயல்ட்டி பிக்கின் ஆகுது. என்ன ராயல்ட்டி? 3% ராயல்ட்டி. இதுல 3.01 போட்டிருக்கு, அது இல்ல 3% ராயல்ட்டி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பிக்கர் சைடு, எது பிக்கர் சைடு? 3.5 லட்சம் பிவில இருந்து 3% உங்களுக்கு ராயல்ட்டி கிடைக்கும். அப்ப 3% ராயல்ட்டிங்கிற எவ்வளவு? அந்த பக்கம் இருந்து ஒரு 10,500 ரூபாய் கிடைச்சிடும். இந்த பக்கம் 1.15 இருக்கு இல்லையா, இதுக்கு டிஃபரெண்ட் கிடைக்கும். எப்படி டிஃபரெண்ட்? நீங்க இப்ப 32% இருப்பீங்க, இந்த 1.15 எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 24%. இப்ப 3, 32, 24 கேப் கமிஷன் எவ்வளவுன்னா 8%. அந்த 8% ஒரு 9,000 கிடைச்சிடும். கிட்டத்தட்ட ஒரு 20,000 ரூபாய்க்கு பக்கமா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த 3% ராயல்ட்டியில. இதே மாதிரி நீங்க வந்து 1,70,000 இந்த பக்கம் உங்களுடைய பி சைடுல 1.70 நெருக்கிட்டீங்கன்னா இந்த 3.5 லட்சம் சைடு அதிகமானாலும் குறைவானாலும் 3.5க்கு மேல எவ்வளவானாலும் அதுக்கு வந்து 4.5% கமிஷன் கிடைக்கும். அது இல்லாம இந்த 1.70க்கு கேப் கிடைக்கும். 32க்கும் 1.70க்கு என்ன கேப்போ அந்த கேப் கமிஷன் கிடைச்சிடும். அது இல்லாம இந்த 3.5 லட்சம் பிவி எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, உங்க பி சைடுல 2.60 வரும் போது இந்த அதிகமான இந்த ஏ சைடுல இருந்து உங்களுக்கு 6% ராயல்ட்டியும் டிஃபரெண்ட் கமிஷனும் கிடைச்சிடும். ஆனா போத் சைடு 3.5 வரும்போது நீங்க இப்ப 8% ராயல்ட்டி. இப்ப ராயல்ட்டி பிரீக் ஆயிடுச்சு. ஏற்கனவே உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் போனஸ் பிரீக் ஆன போது ராயல்ட்டி ஸ்டார்ட் ஆச்சு. இப்ப ராயல்ட்டி பிரீக் ஆகி ஏ சைடுல இருந்து உங்களுக்கு 8% ராயல்ட்டி மட்டும் வரும். இந்த இடத்துலதான் நமக்கு என்ன என்ன ஸ்டார்ட் ஆகும்னு கேட்டா சார் கமெண்ட்ஸ் நெக்ஸ்ட் டெக்னிக்கல் போனஸ். டெக்னிக்கல் போனஸ் கண்டிஷன் போத் சைடு ரெண்டு சைடிலும் நமக்கு மினிமம் 5 லட்சம் 5 லட்சம் 5 லட்சம் 5 லட்சம் வரும்போது நமக்கு டெக்னிக்கல் போனஸ் ஸ்டார்ட் ஆகும். அது அடிஷனல் 1% ஆன நமக்கு ராயல்ட்டி 8%
റോയൽറ്റിന്റെ കൂടെ അഡീഷണൽ 1% ആണ് നമുക്ക് ടെക്നിക്കൽ ബോണസ് സ്റ്റാർട്ട് ആവുക. ആ ടെക്നിക്കൽ ബോണസിന്റെ ഫസ്റ്റ് സ്റ്റേജിൽ നമ്മൾ പറയാ പേൾ എന്നാണ് പറയാ. ആ പേളിൽ നിന്ന് നമ്മൾ രണ്ട് സൈഡിലും ബോത്ത് സെക്കൻഡ് സൈഡ് ഫസ്റ്റ് സൈഡും സെക്കൻഡ് സൈഡും 10 ലക്ഷം 10 ലക്ഷം വരുമ്പോൾ നമ്മളുടെ റാങ്ക് പൊസിഷൻ നമുക്ക് അടുത്ത സ്റ്റേജിലേക്ക് കടക്കും, സ്റ്റാർ പേൾ ആവും. അവിടെ നമുക്ക് 1.75% കിട്ടും. നെക്സ്റ്റ് സ്റ്റേജ് എമറാൾഡ്. എമറാൾഡ് എന്ന് പറയുന്നത് നമ്മുടെ സ്റ്റാർ പേൾ എന്ന് പറയുന്നത് നമ്മുടെ നാസിർ സാറിന്റെ ഒക്കെ പൊസിഷൻ, സെന്തിൽ സാറിന്റെ പൊസിഷൻ. നെക്സ്റ്റ് സ്റ്റേജ് എമറാൾഡ്. എമറാൾഡ് എന്ന് പറഞ്ഞാൽ നമ്മുടെ കാമരാജ് സാറിന്റെ പൊസിഷൻ. അവിടെ നമുക്ക് കിട്ടുന്നത് 1.8% + 2.5% ആയിരിക്കും നമുക്ക് ടെക്നിക്കൽ അച്ചുവർ ബോണസ് കിട്ടുക. നെക്സ്റ്റ് സ്റ്റേജ് ടെക്നിക്കൽ സ്റ്റാർ എമറാൾഡ്. നമ്മുടെ ഈ കറണ്ട് മന്തിൽ നമ്മുടെ കാമരാജ് സാറ് വരാനിരിക്കുന്ന സ്റ്റേജാണ് സ്റ്റാർ എമറാൾഡ്. നമുക്ക് മുമ്പ് സ്റ്റാർ എമറാൾഡ് ഉണ്ടായിരുന്നു തമിഴ്നാടിന്, ഇപ്പൊ നമുക്ക് ഗ്യാപ്പ് കാലിയാണ്. കഴിഞ്ഞ മാസം ആ സ്റ്റേജിൽ നിന്ന് അടുത്ത സ്റ്റേജിലേക്ക് നമ്മുടെ രഞ്ജി സാർ മാറി, ആ സ്റ്റേജ് കാമരാജ് സാറിന് മാറ്റി വെച്ചിരിക്കുകയാണ്. ഈ മാസം അതിലേക്ക് കയറി വരിക. അവിടെ സ്റ്റാർ എമറാൾഡ് ആകുമ്പോൾ നമുക്ക് കിട്ടുക 3% ആണ് ടെക്നിക്കൽ അച്ചീവർ ബോണസ്. നെക്സ്റ്റ് സ്റ്റേജ് റൂബി. ഇപ്പോ രണ്ട് റൂബിയാണ്, ഒന്ന് രഞ്ജി സാറും ഒന്ന് ഞാനും. നമുക്ക് കിട്ടുന്ന 3.5% ആണ്. അങ്ങനെ അത് കൂടി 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 ടെക്നിക്കൽ അച്ചീവർ ബോണസ് അങ്ങ് ഡയമണ്ട് ക്രൗൺ ഡയമണ്ട് ആകുമ്പോൾ നമുക്ക് 5% അഡീഷണൽ ടോട്ടൽ ടീമിൽ നിന്ന് ടെക്നിക്കൽ അച്ചീവർ ബോണസ് കിട്ടും. ഓക്കെ സാർ. ഇപ്പോ 8% റോയൽറ്റി ബ്രേക്ക് പണിട്ടീങ്ക. റോയൽറ്റി കട്ട് ആകുது, 8%ஓட റോയൽറ്റി முடியுது. இப்ப பி சைடுல இருந்து உங்களுக்கு எதுவும் வரப்போறது இல்லை, டிஃபரண்ட் கமிஷன் வரல. இப்ப இந்த மாதிரி சூழல்ல 3 மாசம் தொடர்ந்து 8% பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிறதா டெக்னிக்கல் போனஸ். டெக்னிக்கல் போனஸ் வர்றதுக்கு 1%ல இருந்து 5% வரைக்கும் டெக்னிக்கல் போனஸ் உண்டு. அந்த 1-5% டெக்னிக்கல் போனஸ் அடையிறதுக்கு அது இம்பார்ட்டன்ட் ஸ்டேஜ் ஸ்டார் பிளாட்டினம்னு சொல்லக்கூடிய 8% 3 times கண்டினியூஸா வரணும். அப்பதான் நீங்க வந்து டெக்னிக்கல் போனஸ் எலிஜிபிள் ஆக முடியும். அப்ப டெக்னிக்கல் போனஸ்ங்கிறது ஈச் சைடு, இந்த சைடுல 5 அந்த சைடுல 5 வரும்போது அது வந்து உங்களுக்கு பரல் பெண்ணு சொல்லப்படக்கூடியது. அதற்கு வந்து உங்களுடைய பிக்கர் சைட்ல இருந்து 8+1 இந்த ராயல்டி போனஸ் வந்து அப் டு கடைசி வரைக்குமே உங்களுக்கு ராயல்டி 8% வரும். அந்த 8% ராயல்டி கட் ஆகாது. அதோட 1% சேர்த்து 9% உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் வந்து டெக்னிக்கல் போனஸ் 8+1. அது உங்களுடைய பிக்கர் சைட்ல இருந்து கிடைக்கும். பிக்கர் சைட்ல 5, வீக்கர் சைட்ல 5 கேட்டா பிக்கர் சைட்ல எப்பவுமே 5 நிக்காது. அது 5 8 கூட போய் நிற்கும், 9 கூட போய் நிற்கும், 10 வந்த கூட நிற்கும் சில டைம்ல. அதனால பிக்கர் சைட்ல இருந்தா உங்களுக்கு டெக்னிக்கல் போனஸ் கிடைக்கும், ராயல்டி பிளஸ் டெக்னிக்கல் கிடைக்கும். அது இல்லாம ரெண்டு சைட்லயும் 10-10 அப்படின்னு வந்துச்சுன்னா அதுதான் உங்களுக்கு ஸ்டார் பரல்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இப்ப பரலப்பு நிலை இந்த மாசம் 2 பேர் புதுசா வந்திருக்கிறாங்க. ஆல்ரெடி ராமசாமி மாரியப்பன் இருக்கிறாங்க. இந்த மாசம் ரவி சார் வந்திருக்கிறாரு, நம்ம மைக்கேல் சார் வந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 3 பரலப்பு நச்சுவர் இருக்கிறாங்க. அவங்க வந்து 9% டெக்னிக்கல் போனஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ 8% ராயல்ட்டி பிளஸ் 1% டெக்னிக்கல் போனஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து ஸ்டார் பரலுங்கிற இடத்துல தமிழ்நாட்டில் நமக்கு வந்து சீனியர் பின் அச்சீவர் செந்தில் சார், இப்போ ராயல்ட்டியில சாரி ஸ்டார் பரல் பின்ல வந்திருக்கிற நாசர் சாரு, ரெண்டு பேரும் வந்து இப்போ உங்களுக்கு வந்து 1.75 அதாவது 8 + 1.75 அந்த ஸ்டேஜில் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து 2.5% டெக்னிக்கல் போனஸ் பிளஸ் வந்து 8%. அது வந்து போத் சைடு 22-22 வரும்போது பிக்கர் சைடுல இருந்து உங்களுக்கு 8% ராயல்ட்டி பிளஸ் 2.5% டெக்னிக்கல் போனஸ் வரும். மொத்தம் 5% டெக்னிக்கல் போனஸ்ல இந்த ஸ்டேஜுக்கு வரும்போது எமரால்டுன்னு பேரு. எமரால்டு வரும்போது கிட்டத்தட்ட நீங்க பாதி டெக்னிக்கல் போனஸ் தொட்டுட்டீங்க. இதுக்கு பேர் தான் வந்து எமரால்டு. இதுக்கு மீதி இருக்கிற 2.5%க்கு தான் நம்ம ஸ்டார்ட் டைமண்ட் வரைக்கும் போகணும். இப்போ இந்த எமரால்டுல தமிழ்நாட்டுல காமராஜ் நான் இருக்கிறேன். இது இந்த போன மாசத்துல ஸ்டார் எமரால்டுல இருந்த நம்முடைய ரஞ்சித் சார் வந்து போத் சைட்லயும் 48-48 பண்ணா ஸ்டார் எமரால்டு. அதுக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டா 8% டெக்னிக்கல் போனஸ் பிளஸ் 3% 8% ராயல்ட்டி பிளஸ் 3% டெக்னிக்கல் போனஸ் கிடைக்கும். அந்த பின்னல இருந்து அவர் இப்ப ரூபிக்கு வந்துட்டாரு. ரஞ்சித் சார் ரூபி, நானும் ரூபி, ரெண்டு ரூபிகளுக்கும் என்ன கிடைக்கும்னு கேட்டா 3.5% டெக்னிக்கல் போனஸ், அதே சமயத்துல உங்களுக்கு வந்து 8% ராயல்ட்டி கிடைக்கும். போன மாசம் ரஞ்சித் சார் ஸ்டார் எமரால்டுல இருந்து ரூபி ஆயிட்டாரு. நீங்க எல்லாம் மனசு வச்சா இந்த மாசம் காமராஜ் சார் வந்து இதுல இருந்து எமரால்டுல இருந்து ஸ்டார் எமரால்டுக்கு வந்துருவாரு. ஆகினால வந்து இந்த ஸ்டேஜ்லதான் இப்ப இருக்கிறோம். இது இல்லாம மீதி பேலன்ஸ் இருக்கிறது உங்களுக்கு வந்து 3.5 அப்புறம்
நாலு நாலே கால் நாலரை நாலே முக்கா அஞ்சு இதான் இந்த மீதி அஞ்சுக்கும் வரக்கூடிய ஸ்டார் டைமண்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய கமிஷன். அது எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா டபுள் டபுள் 48 அப்புறம் 90 1 கோடி 1 கோடி வரணும். அதுக்கப்புறம் 2 கோடி 2 கோடி வந்தாதான் ரூபி. 2 கோடி 2 கோடி வரும்போது ஸ்டார் ரூபி. அதுக்கப்புறம் இந்த பக்கம் அஞ்சு அந்த பக்கம் அஞ்சு வந்தா உங்களுக்கு வந்து சப்பையர், அதுக்கு மேல ஸ்டார் சப்பையர், அதுக்கு மேல டைமண்ட் ஸ்டார் டைமண்ட், இந்த மாதிரி எல்லாம் பின்னுங்க இருக்கு கண்டிப்பா. எஸ் சார். ஓகே சார். அப்போ நம்ம பிரவர்த்திக்கிற கம்பெனி என்ன பார்த்தால் இந்தியில ஏற்றம் வலிய மல்டி லெவல் மார்க்கெட்டிங் கம்பெனி, டைரக்ட் மார்க்கெட்டிங் கம்பெனி ஆயிட்டுள்ள ஆர்சிஎம் ஆன. ഇന്ന് ഇന്ത്യയിൽ ഏറ്റവും കൂടുതൽ ആളുകൾക്ക് തൊഴിലവസരം, അതുപോലെ തന്നെ ഏറ്റവും കൂടുതൽ ആളുകൾക്ക് ആരോഗ്യത്തിന് ഉത്തമമായിട്ടുള്ള ഉൽപ്പന്നങ്ങൾ, ഏറ്റവും കൂടുതൽ ആളുകൾ ഡെയിലി കൺസ്യൂം ചെയ്യുന്ന ഉൽപ്പന്നം, ഇന്ത്യയിലെ ഏറ്റവും ലാർജസ്റ്റ് ഫാസ്റ്റസ്റ്റ് ഗ്രോയിങ് മൾട്ടി ലെവൽ മാർക്കറ്റിംഗ് കമ്പനി ആയിട്ടുള്ള ആർസിഎമ്മിലാണ് നമ്മൾ പ്രവർത്തിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നത്. ആർത്തിക് ആസാദി, നിങ്ങളെ സംബന്ധിച്ചിടത്തോളം നിങ്ങളുടെ സാമ്പത്തികമായിട്ടുള്ള ഒരു ഭദ്രത ഉറപ്പുവരുത്താൻ ആവശ്യമായിട്ടുള്ള ഒരു ദൗത്യമാണ് നമ്മുടെ ഈ കമ്പനി ഏറ്റെടുത്തിരിക്കുന്നത്. ഇന്ത്യയെ സംബന്ധിച്ചിടത്തോളം ഏറ്റവും കൂടുതൽ ഇന്ന് നമുക്കറിയാം കോവിഡ് കാരണം എല്ലാ തൊഴിൽ മേഖലകളും തൊഴിൽ നഷ്ടപ്പെട്ടുകൊണ്ടിരിക്കുന്ന ഈ ഒരു കാലഘട്ടത്തിൽ ഇന്ത്യക്കാർക്ക് ആകെ ആശ്രയമായിക്കൊണ്ട് ഒരു വലിയ സംവിധാനമാണ് ആർസിഎം നമ്മുടെ മുമ്പിലേക്ക് ഇറക്കി വരുന്നത്. നമുക്കറിയാം ഏറ്റവും സമൂഹത്തിന്റെ ഏറ്റവും താഴെ തട്ടിൽപ്പെട്ട ആളുകൾക്ക് സമ്പത്തില്ലെങ്കിൽ അവര് റോട്ടിലിറങ്ങി ഉറക്കം വിളിച്ച് കഴിയും, ഞാൻ പട്ടിണിയാണ്, ഞാൻ ദാരിദ്ര്യത്തിലാണ്, ഞാൻ എനിക്ക് വിശക്കുന്നു. അവർക്ക് ഭക്ഷണം കൊടുക്കാൻ നമ്മുടെ നാട്ടിൽ ഒരുപാട് ആളുകളുണ്ട്. രണ്ടാമത്തെ കാറ്റഗറി എന്ന് പറയുന്നത് സമൂഹത്തിൽ 5% താഴെയുള്ള പണക്കാരാ. അവരെ സംബന്ധിച്ച് അവരുടെ കയ്യിൽ ഇഷ്ടമാതിരി പണമുണ്ട്. അപ്പോൾ സമൂഹത്തിൽ ഏറ്റവും താഴെയുള്ള ആളുകള് ഉറക്ക കരയും, ഞാൻ പട്ടിണിയാണ്, എനിക്ക് വിശക്കുന്നു. അവർക്ക് ആരെങ്കിലും സഹായിക്കും. മേലെയുള്ള ആളുകളുടെ അടുത്ത് ഇഷ്ടമാതിരി പണമുണ്ട്, അവർക്ക് ഒരാൾ സഹായിക്കേണ്ട ആവശ്യമില്ല. ഇതിന്റെ ഇടയിൽ വരുന്ന ഒരു ബഹുഭൂരിപക്ഷം വരുന്ന വലിയൊരു ജനവിഭാഗമുണ്ട്, നമ്മളെ പോലെ സാധാരണക്കാരായ ആളുകൾ. നമുക്ക് ഇങ്ങനെ വിളിച്ചു കരയാനും വയ്യ, നമ്മളെ കയ്യിൽ സമ്പത്തും ഇല്ലാത്ത ഒരു അവസ്ഥയിലാണ് ഇപ്പൊ നമ്മൾ എല്ലാവരും നിൽക്കുന്നത്. നമുക്കൊരു വലിയ രക്ഷയാണ് ആർസിഎം എന്ന് പറയുന്ന ഈ പ്രസ്ഥാനത്തിലൂടെ നമ്മുടെ കൈകളിലേക്ക് എത്തിയിരിക്കുന്നത്. നമ്മളെല്ലാവരും ആർസിഎമ്മിന്റെ അപ്നാ ദുഖാൻ തുടങ്ങുക. അപ്നാ ദുഖാൻ നിങ്ങൾ തുടങ്ങിയാൽ വിത്തിൻ 1 ഇയർ സ്റ്റാർ റൂബി ആവാനുള്ള ഒരു മന്ത്രം ഞാൻ നിങ്ങൾക്ക് പറഞ്ഞുതരാം. ഓക്കെ സർ. ഇപ്പോ അധികപടിയാണ് ലോകത്തിലെ ഇന്ത്യാവിലെ മികപ്പെരിയ എംഎൽഎം മാർക്കറ്റ് എംഎൽഎം കമ്പനി அதிகப்படியான பொருட்களை உள்ள கம்பெனி, அதிகப்படியான நபர்களை உள்ள கம்பெனி, அதிகப்படியான நண்பர்கள் பொருட்களை வந்து சேல் பண்ணக்கூடிய கம்பெனி, அதிக கன்சம்ஷன் பண்ணக்கூடிய கம்பெனி, அதிகப்படியான வந்து உறுப்பினர்களை கொண்ட கம்பெனி. அது அசாத்து. வாட் இஸ் தட் சார் கம் பேக் சார் சார் நீங்க ஸ்லைடை மாத்துங்க, முன்னாடி கொண்டு வாங்க. ஸ்லைடு ஃபினிஷ் ஆச்சு. இல்லடா முன்னோடு ஆர்த்திக் ஆசாத், ஆர்த்திக் ஆசாடி என்று சொல்லக்கூடிய ஒரு மிஷனை நோக்கி இந்த கம்பெனி போயிட்டு இருக்கு. ஆகினால இதுல லார்ஜஸ்ட் ஃபாஸ்டஸ்ட் குரோயிங் எம்எல்எம் கம்பெனி என்று சொன்னால் அது ஆசியம் கம்பெனி தான். இன்னைக்கு இந்தியாவில கிட்டத்தட்ட வகை வகையான ஜனங்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து சாப்பாட்டு கூட கஷ்டப்படக்கூடிய தெருவோரங்களில் இருக்கக்கூடிய, அதாவது சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, பைசா கூட பிச்சை எடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய, அதாவது வறுமை கோட்டுக்கு கீழ உள்ள ஒரு ஒரு ஜனம் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு மேல இல்ல, அதற்கு மேல பெரிய அளவுல பெரிய 5% பாத்தீங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய பணக்காரங்க. அவங்களுக்கு எதை சாப்பிடுறதுன்னு தெரியல. இந்த பிச்சைக்காரங்களுக்கு அவங்களுக்கு எதை சாப்பிடுறதுன்னு செலக்ட் பண்ணி சாப்பிட்டு இருக்கிறாங்க, பிச்சைக்காரங்களுக்கு எதை சாப்பிடுறதுன்னு தெரியல. இந்த ரெண்டும் கெட்டான ஒரு நடுவால் ஒரு ஒரு மீடியம் ரெண்டு கெட்டான ஜனங்க இருக்கிறாங்க. அதுதான் நம்மளை போல சாதாரணமா இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி மாதிரி ஆளுங்க ஹை லெவல்ல வர்றதுக்கு ஒரே மார்க்கம் தான் இருக்குது. அந்த மார்க்கம் தான் இந்த ஆர்சிஎம். இந்த ஆர்சிஎம் கம்பெனியை நம்ம கையில் எடுத்தா நீங்க 2020 முடியறதுக்குள்ள ஸ்டார் ரூபி லெவலுக்கு வர முடியும். மிகப்பெரிய அளவுல இதுல வந்து நீங்க சம்பாத்தியம் பண்ண முடியும். நம்ம வந்து கஷ்டப்படக்கூடிய ஜனங்களுக்கு உதவி செய்யற இடத்துக்கும் வந்துடலாம், அதே சமயத்துல பெரிய அளவில் இருக்கக்கூடியவங்களை நாம் போய் தொட்டும் பிடிச்சிடலாம். அதற்கு இது உங்களுக்கு ஒத்தாசையா இருக்கும். எஸ் சார். அப்போ அதுக்கு வேண்டி நீங்களோட எனக்கு இது பரையானது வளர சிம்பிள் ஆயிட்டு ஒரு மெத்தடான இது செய்யண்ட காரியம். நீங்க நீங்களோட டீமில் ஒரு மாசத்தில் 2 டிஸ்பிளே வாளுகளை ப்ரமோட் செய்ய, எത്ര ஒரு மாசத்தில் வெறும் 2 டிஸ்பிளே வாளுகள், கூடுதல் வேண்ட, ஒரு மாசம் கொண்டு 2 டிஸ்பிளே வாளுகளை ப்ரமோட் செய்ய. ആ ഡിസ്പ്ലേ വാളിലെ പ്രൊഡക്റ്റ് അവരുടെ ചുറ്റുവട്ടത്തുള്ള ആളുകൾക്ക് ഒരു ഹോം മീറ്റിംഗിലൂടെ പരിചയപ്പെടുത്തുക, കൊടുക്കുക.
ആ പ്രൊഡക്റ്റ് വാങ്ങിക്കുന്ന ആളുകൾ ഈ പ്രൊഡക്റ്റ് വാങ്ങിച്ച് ഇഷ്ടപ്പെടും, എല്ലാവരും ഇഷ്ടപ്പെടും, 100% കൊണ്ടുവന്ന ആളുകൾ ഇഷ്ടപ്പെടും. ആ ഇഷ്ടപ്പെടുന്ന ആളുകളിൽ നിന്ന് ആ രണ്ട് നാല് ഡിസ്പ്ലേ വളായിട്ട് രണ്ടാമത്തെ സെക്കൻഡ് മന്തിൽ നിങ്ങൾ മൾട്ടിപ്ലൈ ചെയ്യാം. ഓക്കെ, തേർഡ് മന്തിൽ ഒരു പ്ലാൻ ചൊല്ലി കൊടുക്കുന്നത്, அதாவது நீங்க எல்லாரும் அந்த நிலைக்கு வர்றதுக்கு நான் ஒரு சின்ன பிளான் சொல்லி கொடுக்குறேன். நீங்க எல்லா 30 நாளைக்கு அப்புறம் ரெண்டு டிஸ்பிளே வாழ்க்கை. இது சார், இது வந்து சில அவர் சொல்லிட்டு இருக்கிற சிலபஸ். நண்பர்களே, தமிழ்நாட்டு டீமுக்கு அவுட் ஆஃப் சிலபஸ் ஆல்ரெடி நாம் கொடுத்துருக்குறோம். ஆகஸ்ட் 15 நீங்க எடுத்த டார்கெட்டை நீங்க முடிச்சிருக்க 100, 200, 500 எல்லாம் சொல்லியிருக்கிறோம். இது அதுக்கு பொருந்தாது. இது வந்து சிம்பிளா ஒரு பிளான் சொல்றாரு சார். என்ன பிளானு? இது மாதிரி பண்ணினா கூட நம்ம அந்த இடத்துக்கு வந்துட முடியும்னு பிளான். சுஜித் சார் வந்தாரு, மாசம் 2 பண்ணா போதுன்னு சொன்னாரு. ஆனா காமராஜ் சார் வந்து 100 பண்ணு 500 பண்ணுன்னு சொல்றாரு. நீங்க தயவு செய்து இதையும் அதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அது வேற, இது வேற. அது நம்ம நம்ம ஃபாஸ்டஸ்ட் ஆகஸ்ட் அச்சீவ்மெண்ட்டுக்கு அதை நாம சொல்லியிருக்கிறோம். இது வந்து சார் சொல்ற பிளான், சுஜித் சார் சொல்ற பிளான் வந்து ஈஸியா இப்படி பண்ண முடியும். இன்னைக்கு ஆரம்பிக்கிற ஒரு ஆள் கூட இந்த மாதிரி டிஸ்பிளே வாழும், மாசம் 2 பண்ணா போதும், 2வது மாசம் 2 4 டூப்ளிகேட் பண்ணா போதும். எஸ் சார், எனக்கு தெரியும் சார், தமிழ்நாட்டுல சார் பண்ண போல ஒரு மாசம் 100 டிஸ்பிளே வாழ கொண்டு வரா கேப்பபிள் ஆயிட்டுள்ள ஆளுகள் உண்டு. പക്ഷെ அவருக்கு உள்ள பிளான் என்னோட கையில இல்லை. இது சின்ன பிளான், சின்ன பிளான் என்று சொன்னா அது பறஞ்சு கொடுத்து ஆல்ரெடி அவுட் ஆஃப் சிலபஸ் பறஞ்சு கொடுத்து. ஆ, ரைட். இது ஒரு அதுக்கு ஏட்டோம் லோவர் லெவல் உள்ள ஆளுகளுக்கு எப்படி ஒரு வருஷம் முடிஞ்சு ஆர்சிஎம்ல ஸ்டார் ரூபி ஆவா என்னதுக்குள்ள பிளான் தான். அப்போ செய்யண்ட காரியம், ஒரு மாசத்தில் வெறும் ரெண்டு டிஸ்பிளே வால், நெக்ஸ்ட் மந்த் கம்பல்சரி அது எத்தனையாக்கணும், 4 டிஸ்பிளே வால், தேர்ட் மந்த் அது 8 டிஸ்பிளே வால், அத்த மதி ஸ்லோ ஆயிட்டு போகணும். ஃபோர்த் மந்த் ஆ 8 பேரை கொண்டு புதிய 2 டிஸ்பிளே வால், அப்ப 16 டிஸ்பிளே வால் ஃபோர்த் மந்த்ல. ஃபிஃப்த் மந்த்ல அது 32 டிஸ்பிளே வால், சிக்ஸ்த் மந்த்ல அது 64 டிஸ்பிளே வால். അങ്ങനെ 12 മാസം ഒരു വൈറ്റ് പേപ്പർ എടുത്തു വെച്ച് നിങ്ങൾ കാൽക്കുലേറ്റ് ചെയ്യുക. ആദ്യത്തെ മാസം 2 നിന്ന് തുടങ്ങുമ്പോൾ 12 മാസം മുടിയുമ്പോൾ നിങ്ങളുടെ ടീമിൽ 8000 ഡിസ്പ്ലേ വാളുകൾ തമിഴ്നാട്ടിൽ. 8000 ഡിസ്പ്ലേ വാൾ ആവറേജ് ഒരു ഡിസ്പ്ലേ വാൾ 10,000 rupees പ്രൊഡക്റ്റ് പർച്ചേസ് ചെയ്താൽ 8 crore ടേൺ ഓവർ പെർ മന്ത് നെക്സ്റ്റ് ഇയർ ഓഗസ്റ്റ്. 8 crore അതിന്റെ ബിസിനസ് വോളിയം കാൽക്കുലേറ്റ് ചെയ്താൽ 4 crore ബിസിനസ് വോളിയം. 4 crore business volume എന്ന് പറഞ്ഞാൽ 2 crore AZ, 2 crore BZ. RCM ലെ സ്റ്റാർ റൂബി പിൻ ലെവലില് 500,000 രൂപ പോക്കറ്റിൽ മന്ത്ലി വാങ്ങിക്കുന്ന ഒരു സ്റ്റേജിലേക്ക് എത്താൻ ഒരു മാസം 2 ഡിസ്പ്ലേ വാൾ വെച്ച് നിങ്ങൾ പ്രൊമോട്ട് ചെയ്യുക. കൃത്യമായിട്ട് അത് മൾട്ടിപ്ലൈ ചെയ്യുക. അത് 3 ചെയ്താൽ നിങ്ങൾ സഫയറോ അതിന്റെ അപ്പുറമൊക്കെ ആവും. അതൊന്നും ഞാൻ പറയുന്നേ ഇല്ല. ജസ്റ്റ് 2, 4, 8, 16, 32, 64, 128 256, 512, 1024 2048, 4096, 12 മാസത്തെ ടോട്ടൽ ഡിസ്പ്ലേ വാളിന്റെ എണ്ണം കാൽക്കുലേറ്റ് ചെയ്താൽ 8000 എബോ ഡിസ്പ്ലേ വാൾ ഇൻഡു 10,000 മന്ത്ലി പർച്ചേസ്, 8 crore മന്ത്ലി ടേൺ ഓവർ ഇൻ യുവർ ടീം. ഒരു സംശയവും വേണ്ട. അതിന്റെ ബിസിനസ് വോളിയം 50% എത്താൻ, 50% ബിസിനസ് വോളിയം എടുത്താൽ 4 crore BV എന്ന് പറഞ്ഞാൽ ഒരു സ്റ്റാർ റൂബിയുടെ ടേൺ ഓവർ നിങ്ങൾക്ക് മന്ത്ലി 5 lakh rupees ഗ്യാരണ്ടീഡ്. ഒരു 100% സേഫ് ആയിട്ടുള്ള ഒരു ബിസിനസ് വിത്തിൻ 1 ഇയർ നിങ്ങളെ പോക്കറ്റിലാക്കാൻ ഈ ഒരു 2 ഡിസ്പ്ലേ വാൾ വിത്ത് മന്ത്ലി ഒരൊറ്റ വർഷം നിങ്ങൾ പ്രൊമോട്ട് ചെയ്താൽ മതി. ഇതൊരു സ്പെഷ്യൽ സൂത്രമാണ്. ഇത് തമിഴ്നാടുകാർക്കേ പറഞ്ഞു കൊടുത്തുള്ളൂ, കേരളക്കാർക്ക് ഞാൻ ഇതുവരെ പറഞ്ഞു കൊടുത്തിട്ടില്ല. അതുകൊണ്ട് ഇത് നിങ്ങൾ അപ്ലൈ ചെയ്യുക. കാമരാജ് സാറിന്റെ 100 എണ്ണം ചെയ്യുന്ന ആളുകളുടെയൊക്കെ ഭാവി ഫ്യൂച്ചർ ഹെവി, അതെനിക്ക് ചിന്തിക്കാൻ പറ്റുന്നില്ല. ബട്ട് ഇത് ഏറ്റവും ലോവർ ലെവലുള്ള എന്നെ പോലെയുള്ള ഒരു സാധാരണക്കാരനായിട്ടുള്ള തമിഴ്നാട്ടിലെ ഡിസ്ട്രിബ്യൂട്ടേഴ്സിന് അച്ചീവ് ചെയ്യാൻ പറ്റുന്ന ഒരു സൂത്രവാക്യം. ഓക്കെ സാർ. ഓക്കെ, அதாவது சாதாரணமா ஒரு வருஷத்துக்குள்ள 12 மாசத்துக்குள்ள ஸ்டார் ரூபி ஆகிறதுக்கான ஒரு பிளான். நான் ஏற்கனவே சொன்ன, கேரளாக்காரங்களுக்கு சொல்ல மாட்டேன், தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு மட்டும் ஒரு வருஷத்துல ஸ்டார் ரூபி ஆகிறதுக்கு ஒரு பிளான் சொல்றேன்னு சொன்னேன். அதுதான் இந்த பிளான். இப்ப நீங்க 100, 200 எல்லாம் டார்கெட் எடுத்திருக்கிறீங்க ஆகஸ்ட்ல. அது அவங்களுக்கெல்லாம் நான் எதுவும் சொல்லல. நான் சொல்றது சாதாரணமா ஒரு ஆளு இன்னைக்கு ஆர்சிஎம் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற ஒரு ஆளு ஒரு வருஷத்துக்குள்ள ஸ்டார் ரூபி ஆகிறதுக்கு ஒரு பிளான் சொல்றேன். எப்படின்னு கேட்டா, ரெண்டாவது மாசத்துல 4, 3வது மாசத்துல 8 அது மாதிரி நீங்க கொண்டுட்டே வாங்க. 2, 4, 8, 16, 32, 64, 128, 256, 512, 1024, அதுக்கப்புறம்
அந்த 1024 2048 மாறும். அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 4096, அதுக்கு அப்புறம் 8000 சில்லற வந்து சேரும். ஒரு 12வது மாசத்துல 8000க்கு அதிகமான டிஸ்ப்ளே வாளு நீங்க ஆரம்பிச்ச ரெண்டு பெரிய போய் ஒரே 12 மாசத்துல 8000க்கு அதிகமான டிஸ்பிளே வாளு உங்க டீம்ல இருக்கும். இப்ப 8000 டிஸ்பிளே வாளும் எவ்வளவு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம்னு 10,000 ரூபாய் சேல்ஸ் நடத்திட்டு இருக்கணும், 10,000 ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணிருக்கணும். அப்ப 8,000 × 10,000 எவ்வளவுன்னு கேட்டா கணக்கு போட்டு பார்த்தா கிட்டத்தட்ட 8 கோடி ரூபாய்க்கு கண்டிப்பா பொருள் சேல் ஆயிருக்கும். 8 கோடி ரூபாய் சேலு பிவியா கன்வெர்ட் ஆகும் போது எவ்வளவு ஆகும்? 50% பிவி, அதானே நம்ம லாஜிக்கு. அப்போ 8 கோடி 4 கோடி பிவியா மாறும். 4 கோடி பிவிங்கிறது ரெண்டு பக்கம் போத் சைடு, இந்த பக்கம் 2 கோடி அந்த பக்கம் 2 கோடி. நம்ம சிஆர்என் சார் இருக்கிற மாதிரி ஸ்டார் ரூபிக்கு வந்துடலாம். ஸ்டார் ரூபிக்கு 12 மாசம் பர்ஃபெக்டா 2-2-2 டூப்ளிகேஷன் நடந்துட்டு இருந்தா போதும், கண்டிப்பா ஒரு ஒருத்தரும் ஸ்டார் ரூபி ஆயிடலாம். இந்த ரகசியத்தை நீங்க உங்களோட பாதுகாப்பா வச்சுக்கிட்டு இதை நீங்க டெவலப் பண்ணுங்க. நான் கேரளால போய் யாருகிட்டையும் சொல்லல, தமிழ்நாட்டுல திரும்பி பார்த்தா நிறைய ஒரு வருஷத்துல எக்கச்சக்கமான ஸ்டார் ரூபின் அச்சீவர்ஸ் நீங்க இருப்பீங்க. கண்டிப்பா இதை நான் அங்க போய் சொல்ல மாட்டேன். அது மட்டுமல்ல, இந்த 100, 100, 500, 500 டார்கெட் எடுத்தவங்களுக்கு இதுல தடை இல்லை, அவங்களுக்கு விதிவிலக்கு. அது வேற, இது வேற. எஸ் சார். சார், அப்போ நம்ம ஈ பிளான் பிரசன்டேஷன் கழிஞ்சு எல்லாரும் நெக்ஸ்ட் மந்த் நெக்ஸ்ட் இயர்ல இதே வாரத்தில் ஆர்சிஎம்ல எந்தாவணும் ஸ்டார் ரூபி ஆகணும். இனி ஈ கழிஞ்ச மாசம் ஜூலை மாசத்துல நமக்கு அறியாம் நம்மளை சவுத் இந்தியிலே ஏറ്റവും വലിയ பில்லவலிலேக்கு வந்துட்டுள்ளது நம்மளே கேம் ரஞ்சித் சாரான. ரஞ்சித் சாரின் ஆ ஒரு பொசிஷன் எத்திக்கா நீங்கள்ட ஒரு தமிழ்நாடிന്റെ ஒரு அனுகிரகம். காரணம் அத்தியாவசிய ரெண்டு காலமான, ஒரு காலமான கேரளத்தில், ஒரு காலம் பரிபூர்ணமாய்ட்டு 100% தமிழ்நாட்டிலான. അദ്ദേഹത്തിന് നിങ്ങളുടെ എല്ലാവരുടെയും പെർമിഷനോട് കൂടി ഞാൻ ഒരു ട്രോഫി സമ്മാനിക്കുന്നു. ഓക്കെ സാർ, ഇപ്പമാ ഇത് കാമരാജ് സാറിന്റെ കൈകൊണ്ട് അദ്ദേഹത്തിന് കൊടുക്കുന്നതായിട്ട് ഞാൻ നിരീക്ഷിക്കുന്നു, കരുതുന്നു. ഓക്കെ സാർ. സാർ, ഇപ്പൊ അവര് റൂബി ആണതൊക്കെ ഒരു ട്രോഫി കൊടുക്കറാർ അവർ കയ്യാല രഞ്ജിത്ത് സാർക്ക്. അത് ഞാൻ എപ്പി കൊടുക്കുന്നതെന്ന് തരില്ല. ആണാ നിങ്ങൾ കാട്ടുക സാർ, ഇറ്റ് ഈസ് നോട്ട് ഡിസ്പ്ലേ. தமிழ்நாட்டு பிசினஸ் மூலமா ரூபி ஆனாரு. இதற்கு வந்து நம்ம சார்பாக நம்ம ஆல்ரெடி பழைய, அதாவது சீனியர் ரூபி பின் அச்சீவர் நம்ம சுஜித் சாரு, நம்முடைய செல்லம் தமிழ்நாடு செல்லம், நம்முடைய கொல்லத்தினுடைய செல்லம், கோழிக்கோடு செல்லம் ரூபி, நம்முடைய நியூ ரூபி ரஞ்சித் சாரு கொடுக்கிறாரு. நல்ல ஒரு தம்ஸ் அப், நல்ல ஒரு கிளாப்ஸ் கொடுத்து நாம அதை வந்து வெல்கம் பண்ணலாம். ஓகே சார், ரஞ்சித் சார் நீங்க வாங்க. எஸ், தேங்க்யூ. வெரி ரஞ்சித். என்னோட அடுத்த ட்ரோபி ரவி சார், ரவி சாருக்கு ஒரு ட்ராபி, நல்ல ஒரு கிளாப் கொடுங்க சார். என்ன பாருங்க, அங்கிருந்து எப்படி சார் இமெயில் அனுப்பிடுவீங்களா? இது மூணுமே விலைக்கு வாங்கி வச்சிருக்கீங்களா இப்படி இந்த பக்கம் சார்? ஓகே மைக்கேல் சார், உங்களுக்கு ஒரு டிராபி. வாழ்த்துக்கள் சார், இத மாரியப்பன் சார் கொடுத்துருங்க, அவர் கூட கொடுத்துருவாங்க. மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இனி யாரு சார் டாப் பின் அச்சீவர்களுக்கு? இனி டாப் பின் அச்சீவர்ஸ் உண்டோ? இனி டாப் யாரு? 8% வேணுமா? 8% உண்டோ? 8% உண்டு. யாரு? நம்ம கந்தசாமி சார் உண்டு. கந்தசாமி சாருக்கு என்னோட ஸ்பெஷல் டிராபி. கந்தசாமி சார், எஸ்.
Thank you, sir. Thank you. Kandasamy sir, and the trophy, vaanginga. Vaanginga. Our pudichu pudichu catch. Okay, okay. Next, R sir, 8% is where? R the Jagadishan 8% would be Jagadish sir. Jagadish sir, get a special trophy. Yes. R the Karthi, Karthi and 8% would be. Oh, number hero to Karthi and sir. Hero to Karthi and 8%. Our can would have a special trophy. மகிழ்ச்சி டாலர் போட்டாச்சா இது போட்டாச்சா எல்லா எல்லா வைட்டல் லெவல் ராயல்டி அண்ட் ஸ்டார் ஃபினிஷர்ஸ்னா என்னோட ஒரு ஸ்பெஷல் உபகாரம் ரெடி ஆமா நிறைய டைமண்ட் கிளப் இருக்கு 500 டைமண்ட் கிளப் இருக்கு தமிழ்நாட்டுல எல்லா 500 கிளப்களையும் கழுத்துல நான் இந்த ஹாரம் அணிக்கணும் வெரி குட் மெடல் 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 எல்லா டைமண்ட் கிளப் எல்லா வைட்டல் பின் மீதி இருக்கிற எல்லா பின்னுக்கும் இந்த டாலர் கழுத்துல மாட்டிக்கலாம் நீங்க எல்லாரும் எல்லாருக்கும் இந்த மெடல் கொடுத்தாச்சு Yes, very good, sir. Okay, sir. Thank you. Thank you. Next month, sir. Yes, sir. Medal for boss for the port at the Atlantic port. Okay, sir. Ning medal for my boss cutting. 1 minute. Or boss cutting. Yes. Sir, I'm a Mumbai. Side with you in the city. Side in the cook. ഗംഭീര അക്ഷയമെന്ന് തമിഴ്നാട് ഉണ്ടാവട്ടെ സ്റ്റാർ എമറാൾഡ് ഉണ്ടാവട്ടെ എമറാൾഡ് ഉണ്ടാവട്ടെ പുതിയ പുതിയ ഹയർ ലെവൽ പിന്നച്ചീവേഴ്സും ലോവർ ലെവൽ പിന്നച്ചീവേഴ്സും നിറയട്ടെ തമിഴ്നാട് ഒരു വലിയ ബിസിനസ് ആയിട്ട് തമിഴ്നാട് വളരട്ടെ നമ്മളുടെ 20th ആനിവേഴ്സറിക്ക് തമിഴ്നാട്ടിൽ നിന്ന് സ്റ്റേജിൽ ഡിജിറ്റൽ സ്റ്റേജിൽ സൗത്ത് ഇന്ത്യയിലെ ഏറ്റവും കൂടുതൽ അച്ചീവേഴ്സിനെ നിരനിരയായിട്ട് നിർത്തുന്നത് നമ്മുടെ തമിഴ്നാടിന്റെ ആവട്ടെ എന്ന് ആത്മാർത്ഥമായിട്ട് ആഗ്രഹിച്ചുകൊണ്ട് എല്ലാവരെയും അഭിനന്ദിച്ചുകൊണ്ട് നിർത്തുന്നു JRCM ഗുഡ് RCM തമിഴ്നാട്ടിലെ സ്റ്റാർ എമറാൾഡ് വരട്ടും എമറാൾഡ് വരട്ടും ഇന്നിക്ക് 22 നടക്കൂടിയ നവംബർ 22 നടക്കൂടിയ അത് സ്റ്റേജില് ഡിജിറ്റൽ സ്റ്റേജില് தமிழ்நாடு நம்பர் ஒன்னா இருக்கட்டும் அத்தனை பேர்த்தையும் மனப்பூர்வமாக வாழ்த்தி அத்தனை பேர்த்தையும் நான் வந்து மனப்பு ஆசீர்வாதம் பண்ணி இதோட நான் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ சார் தேங்க்யூ வெரி மச் ஓகே நீங்க அதுல பேர் எழுதி வைங்க நாங்க கோழிக்கோடு வந்தாவது வாங்கிட்டு வந்துட்டோம் ஓ ஷூர் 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 தேங்க்யூ சார் தேங்க்யூ வெரி மச் ஆல்ரைட் சார் ஓகே நண்பர்களே இன்னைக்கு அருமையான ஒரு பிரசன்டேஷன் சார் சொன்னது மிக அருமையா இருந்தது நல்ல ஸ்ட்ரென்த்து எல்லா லீடர்களும் ரிஸ்க் எடுத்திருக்கிறீங்க உங்க டீம் கொண்டு வந்திருக்கிறீங்க மகிழ்ச்சி நண்பர்களே இதை பற்றிய ஒரு கருத்துரை வழங்குவதற்காக நம்ம லீடர்கிட்ட